அம்மா சொன்னதுக்கு அவன் சிரிச்சான். அதுக்கு அர்த்தம் புரியல. தினமும் அம்மா ஃபோன் பண்ணுவாங்க. வேலை வேலைன்னு சொல்லி அவன் காலை கட் பண்ணுவான். ஒரு நாள் அந்த ஃபோன் வந்துச்சு. இந்த தடவை அம்மா இனி இல்லைன்னு சொன்னாங்க. நம்ம கிட்ட இருக்கும்போது அவங்க வேல்யூ நமக்கு தெரியவே தெரியாது. நீங்களும் உங்க பேரண்ட்ஸை இக்னோர் பண்ணிருக்கீங்களா? இது போன்ற கதைகளுக்கு வானவில் டைம் பாஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.